கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணமயம் கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா devotees. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा मल्लिका माता जी, हरे कृष्णा, हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी, प्रणाम माता जी, हरे कृष्ण, हरे कृष्ण, हरे कृष्ण, हरे हरे कृष्णा, कृष्ण माता जी, प्रणाम हरे माता जी, हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा. हरे कृष्णा माता जी। we are happy to see your lecture, we are ready. Thank you மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த 5:30 மணி ஷார்ட் பாகவதம் கிளாஸுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 1.2.11 அந்த ஸ்லோகம் பார்க்க போறோம். நேற்று வரையிலும் இப்ப மாதாஜி என்ன சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு? பரபிரம்ம பரபிரம்மம் இன்னைக்கு பார்க்க போறோம். நேற்று வரையிலும் வர்ணாசிரம தர்மம் பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? அவங்களோட பிரெஸ்கிரைப்டு டியூட்டிஸ், இதா செய்யணும், கிருஷ்ண உணர்வோட செய்யணும். அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தர்மம் எதுவோ அதுபடி அவங்க வாழ்க்கைய வாழணும். அதன் மூலமா என்னத்த உணர முடியும்? பரபிரம்மத்தை உணர முடியும். ஏன்னா இப்ப பௌதிகத்துல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, புலர்நுகர்ச்சிக்கே காலத்தை கடத்துறாங்க இல்லையா? நம்மளுடைய சென்சஸை திருப்திப்படுத்துறதுக்கு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அதுல இருந்து வெளியில நம்மளுடைய வாழ்க்கையை பகவானை நோக்கி திருப்பணும். அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட பரபிரம்மத்தோட ஆற்றல்கள், அவருடைய புகழ், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு, அந்த பரபிரம்மத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லலாம். இது மங்களாச்சரண் பகவானை நோக்கி திருப்பணும், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட பரபிரம்மத்தோட ஆற்றல்கள், அவருடைய புகழ், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு, அந்த பரபிரம்மத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பல்வேறு நாமங்கள் பட்டீங்கன்னா 3 நிலையில சொல்றோம் அப்படின்னு சொல்றோம். பிரம்மா, பரமாத்மா, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட பரபிரம்மத்தோட ஒரு நிமிஷம் ஆற்றல்கள், அவருடைய புகழ், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு, அந்த பரபிரம்மத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பல்வேறு நாமங்கள் 3 நிலையில சொல்றோம் அப்படின்னு சொல்றோம். பிரம்மா, பரமாத்மா, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட பரபிரம்மத்தோட माता जी திரும்ப எக்கோ ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பல்வேறு நாமங்கள் எக்கோ அடிக்குது எக்கோ அடிக்குது மாதாஜி. ஆமா, எக்கோ அடிக்குது.